எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சமையல் விருந்தில் நம்ம வந்து ரொம்ப ஈஸியான டேஸ்டியான சூப் ரெசிபி பார்க்க போகிறோம். க்ரீமி பேசில் டொமேட்டோ சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நான் சமையல் விருந்தில் நிறைய சூப் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கிறங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரெஷ் பேசில் எடுத்து அதை கழுவி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பேசிலுக்கு பதிலாக புதினா இலையோ இல்லை கொத்தமல்லி இலையோ சேர்க்கலாமான்னு கேட்கலாம். அது சேர்த்தா வந்து அந்தளவு டேஸ்ட் இருக்காது. ஸோ இப்போ வந்து பேசில் லீஃப் ஒரு 10லேருந்து 15 வரை எடுத்துக்கிறோங்க. அதை எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நீங்கள் முழுசாகவும் சேர்க்கலாம். கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் நல்லாவே சூப்பில் இறங்கும். இதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை தனியாக வச்சுருங்க. இங்கே நான் 5 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பழம் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கணும். பாதி பழம் பாதி காயாக இருக்கக்கூடாது. அப்போ தான் சூப் வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவுமே இருக்கும். இந்த பெரிய பழமாக எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி முதல்ல சுட வைக்க ஆரம்பிச்சிருங்க. தண்ணி லைட்டாக இப்போ சுட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தை வந்து இந்த பின் பகுதியில் லைட்டாக ப்ளஷ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை நான் தண்ணிக்குள்ளே சேர்க்குறேன். நம்ம எதுக்காக இதை சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த தண்ணி பாயில் ஆகி வரும்பொழுது தக்காளி பழம் வந்து ரொம்ப குக் ஆகிடக்கூடாது, நமக்கு பதம் தெரியணும். தண்ணி சூடாக சூடாக அந்த தக்காளி பழத்துடைய தோல் வந்து உரிய ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு பதம். அதை லைட்டாக உரிய ஆரம்பித்தோடனே நம்ம எடுத்துடணும். அப்படி எடுக்கலைன்னா தக்காளி பழம் வந்து ரொம்ப கூல் ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த ஸ்கின்னு வந்து லைட்டாக உரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதுதான் நமக்கு பதம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா, தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும் ஒரு பிளேட்டுக்கு. இல்லைன்னா அது ஓவர் குக் ஆயிரும். அதனால தான் இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நாம் அதில் இருக்க தோலை தனியாக எடுத்துடலாம். கேஸ் உங்களுக்கு உடனே சூப் பண்ணணும் அப்படின்னா லைட்டாக மேலே கோல்டு வாட்டரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோல் எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்துல இருக்க தோலையும் அப்படியே மெதுவாக எடுத்துருங்க. இப்போ தொலியை ஃபுல்லாக நீக்கியாச்சு. இதை கத்தியை வச்சு லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை நான் வந்து இப்போ பிளெண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைச்சி எடுக்கணும். அந்த தக்காளி பழத்தில் இருக்க தண்ணியே அந்த சூப் ஃபுல்லாக இறங்கி வர அளவுக்கு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இதை வந்து பிளெண்டருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிடுங்க. திட்டாக இல்லாமல் தண்ணி சேர்க்காம நான் இப்போ அரைக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் அதை தனியாக வச்சுக்கிறோங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் சூப் வைக்க போகிறீங்களோ அதில் வந்து லைட்டாக பேனை ஹீட் பண்ணிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் மெல்ட் ஆகிட்டு இருக்கும் போதே நான் வந்து திருவி வச்சுருக்க கார்லிக்கை வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். கார்லிக்கை நீங்கள் வந்து திருவி போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ இது குக் ஆகிட்டு இருக்கும்போது நான் எடுத்து வச்சுருக்க 1 டீஸ்பூனுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்குங்க. சில்லி பவுடர் வந்து பர்ன் பண்ண விட்டுறாதீங்க. இப்போ நான் அடுப்பை லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி கலவையை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். எதுக்காகனா தக்காளி பழத்தில் உள்ள அந்த விதைகள் எதுவுமே அந்த சூப்புக்கு இறங்காத அளவுக்கு நம்ம இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வடிகட்டி எடுக்காமல் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்தோம்னா நமக்கு ஸ்மூத்தான நமக்கு வந்து சூப் கிடைக்கும். ஸோ குழந்தைங்க வந்து மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே குடிச்சிருவாங்க. இப்போ நான் வந்து 1 கப்புக்கு தண்ணி சேர்க்குறேன். தக்காளி கலவையை சேர்த்ததுக்கப்புறம் நான் இதில் 1 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இங்கே நல்லா சாப் பண்ணி வச்சுருக்க பேசில் லீஃபை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. செக் பண்ணிக்கிறங்க, உங்களுக்கு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து 1 டீஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து அந்த கட்டித்தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ சூப் நல்லா கொதிச்சுட்ருக்கு இல்லையா, இதில் அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சரை சேர்த்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுங்க. இந்த சூப் கலவை வந்து நல்லா திக்காக வர ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து திக்காக வர ஆரம்பிக்குது இல்லையா, இந்த நேரத்தில் நான் எடுத்து வச்சுருக்க ஹெவி க்ரீம் 5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். க்ரீம் நிறையா சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சூப்புடைய அதனுடைய கலரே மாறிடும். அந்த டொமேட்டோவுடைய அந்த பிரைட் கலர் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் சூப்பில் வந்து அந்த க்ரீம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் அது க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சர்வ் பண்ணும்போது மேலே மிளகுத்தூளை இடித்து சர்வ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சமையல் விருந்தில் போஸ்ட் பண்ணுங்கள். சமையல் விருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.